ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு Resemble Green Power Solution யூடியூப் ஷார்ட்ஸ். ஸோ இன்றைக்கி கும்பகோணத்தில் மழை பெய்யுது. ஸோ எல்லாேருக்கும் டவுட் இருக்கலாம், இந்த ரைனி டைமில் வந்து சோலாரில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு. ஸோ கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பேனலும் ஜென்ரேட் பண்ண மோனோபர்க் பேனல். அதுக்கு சாம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் 100 வாட் பேனல் வச்சுருக்கோம். ஸோ அந்த ரைனி சீசனில் கூட அது வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணோம். அதுக்கு ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இருக்க கண்ட்ரோலரில் வோல்டேஜ் காட்டுது பாருங்கள். 14.1 13.9 இந்த சம்திங் இந்த வேரியேஷனில் வோல்டேஜ் இருக்கும். பட் உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கும் இந்த ரைனி சீசனில் கூட. ஸோ நீங்கள் தாராளமாக நம்பி இந்த டைமில் சோலாரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்படி சோலாரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கவே இருக்குது Resemble Green Power Solution நம்ம செட்டி மண்டபம் கும்பகோணத்தில். ஸோ ஷாப்பிக்கு வாங்க, என்கொயரி பண்ணுங்கள், சோலார் போட்டு சந்தோஷமாக இருங்க. கோ க்ரீன் கோ சோலார்.